ஹலோ காய்ஸ், வெல்கம் டு பூமிஸ் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது பார்த்தீங்கன்னா இதான் ஹேக்கர் ஐடி. இது எப்படா ஹேக்கர் ஐடின்னு சொல்லுவேன். நல்லா ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் இல்லை, நீங்களே பாருங்கள் ஒரு நிமிஷம். இது பார்த்தீங்கன்னா புதுசாக நான் கெஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி தந்தேன் என் ஃப்ரெண்டு ஒருத்தவன். பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படா 6 பேக் இதெல்லாம் போட்டிங்கன்னா அதான் இப்போ ஹேக்கு. இங்கே பாருங்கள், எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோருக்குள்ளே போய்க்கலாம். ஸ்டோருக்குள்ளே போயிட்டு இதில் இந்த ஹேரு, இந்த ஹேரில் இந்த ஹேரு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஹேர் வச்சுருக்கேன். இதில் போய் இந்த மாஸ்க் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா இந்த 6 பேக் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இந்த பேண்ட்டு, செப்பல், இந்த செப்பல் வெளியே அப்படியே வந்துடும். இந்த ஆப் பேர் பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். இந்த ஆப் பார்த்திங்கன்னா இதில் பண்டல்ஸ் போட முடியாது. இதில் பார்த்திங்கன்னா இது போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது போட்டு நம்ம வெளியே வந்தால் இது அப்படியே இருந்துக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே இருந்துக்கும். திருப்பி இதுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்த்திங்கன்னா இது போட்டுக்கலாம். வெளியே வந்தால் அப்படியே இருந்துக்கும். திருப்பி இதுக்குள்ளே போயிட்டு பண்டல் போட முடியுமான்னு தெரில, பார்க்கலாம். பண்டல் பார்த்திங்கன்னா போட முடியவில்லை. நம்ம இது ட்ரெஸ் கலெக்ஷனில் எதை வேணாலும் வச்சுக்கலாம். இது பாருங்கள், எதை வேணால் வச்சுக்கலாம். இப்போ இது ஸ்டிலிங் தான் அப்படியே இது இருக்குது. என்னமாலாம் ஹேக்கிங் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு ஹேக்கர் ஐடி. இந்த ஆப் பேர் பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா கன் ஸ்கின்ஸ் இருக்குது. கன் ஸ்கின்ஸ் பார்த்திங்கன்னா இது MH41க்கு எத்தனை லெஜெண்ட்ரின்னு பார்த்திங்கன்னா 1 2 இதில் ஒரு 3 லெஜெண்ட்ரி இருக்குது. அப்புறம் பாருங்கள், இதெல்லாம் போயிட்டே இருக்கும். இதெல்லாம் டாப்அப் பண்ணி எடுக்கிறதுக்கு எத்தனை லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் நோங்கு திங்கிற எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி ஹேக் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், ஸ்குப்பிட் ஸ்கேரு, டைட்டானியம் ஸ்கேரு, நிறைய ஸ்கேர். அப்போ பாருங்கள், VSSல இது லெஜெண்ட்ரி, குரோஸா, MP40, அப்புறம் SKS, அப்புறம் பார்த்திங்கன்னா A94, கார் 90, அப்படியே போயிட்டே இருக்குது. இதெல்லாம் லெஜெண்ட்ரி. சரி, இந்த ஃபேமஸ்க்கு பாருங்கள் எத்தனை இதெல்லாம் லெஜெண்ட்ரி. 1 2 3 4 5 லெஜெண்ட்ரி. ட்ராகோனாக்கு இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஃபஸ்ட் எலெக்டோடது இதெல்லாம். அப்புறம் ஸ்கேட் போர்டு, இது பார்த்திங்கன்னா பேராஷூட் ஊர். இது பார்த்திங்கன்னா ஸ்கேட் போர்டு. இது 3rd எலெக்டோ 8th எலெக்டரோட ஸ்கேட் போர்டு, 5th எலெக்டரோட ஸ்கேட் போர்டு தான் இந்த ஸ்கேட் போர்டு. இந்த கத்தி ஸ்கேட் போர்டு பார்த்திங்கன்னா மரண்ட் டிரைவிங், அந்த கத்தி ஸ்கேட் போர்டு. ஓகே காய்ஸ், மறக்காம நம்ம சேனல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் இந்த ஆப்போட ஃபுல் டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். பாய் காய்ஸ்.